ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கிறிஸ்பி கார்ன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஸ்வீட் கார்ன் 2 கப், ரெட் சில்லி பவுடர் 3/4 டீஸ்பூன், சால்ட் தேவையான அளவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1/4 ஸ்பூன் மிளகு பொடி, 3 ஸ்பூன் ஆயில், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா பவுடர், 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி. இன்னைக்கு நம்ம ஏர் ஃப்ரையரில் கிறிஸ்பி கார்ன் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு பொடி. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏர் ஃப்ரையரோட பேஸ்கெட்டில் அலுமினியம் ஃபாயில் போட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். மேலே ஒரு 2-3 ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பேஸ்கெட் ஏர் ஃப்ரையரில் வச்சு லாக் பண்ணிடலாம். இப்போ இந்த ஏர் ஃப்ரையரில் க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ ஏர் ஃப்ரையர் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணால் அதில் டெம்பரேச்சர் காமிக்கும். நம்மளுக்கு டெம்பரேச்சர் ஆட் பண்ணணும் இல்லை கம்மி பண்ணணுன்னா அந்த ஏரோஸ் யூஸ் பண்ணி ஆட் பண்ணி கம்மி பண்ணிக்கலாம். நான் 180 டிகிரி செல்சியஸ் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டைம் செட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ டைம் வேணுமோ அந்த மாதிரி செட் பண்ணிக்கணும். நான் ஒரு 15 மினிட்ஸ் டைம் செட் பண்ணிக்கிறேன். செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா அதை வெளியில் எடுத்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி குக் பண்ணலாம். எவ்ரி 5 மினிட்ஸ் ஒன்ஸ் அதை வெளியில் எடுத்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம கிறிஸ்பி கார்ன் குக் ஆகி ரெடியாக இருக்குது. இதை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு 1/4 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒரு 1/4 ஸ்பூன் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நம்மளோட டேஸ்டியான ஏர் ஃப்ரைடு கிறிஸ்பி கார்ன் ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. மறக்காமல் ரம்யாஸ் டேஸ்டி ட்ரீட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.